Hello all, welcome back to my channel. It's Monday afternoon. லஞ்சுக்கு எக் ரைஸ் பண்ணியிருந்தேன். ஸோ சாப்பிட்டு முடிச்சுட்டு இந்த வாஷ் பண்ண ட்ரெஸ் எல்லாத்தையுமே உணர்த்திட்டு இருந்தேன். இங்கே வந்து மோஸ்ட்டாக உள்ளே தான் உணர்த்துற மாதிரி இருக்கும் வீட்டுக்குள்ளேயே. வெளியில் அது வந்து பால்கனிலாம் கிடையாது. இங்கே வந்து 3-4 டேஸாகவே மழையாக இருந்தது. இப்போது இன்றைக்கி காலையில் தான் வந்து கொஞ்சம் நல்லா வெயில் அடிச்சது. அதனால அப்படியே இங்கே ட்ரெஸ் எல்லாம் வந்து வாஷ் பண்ணிட்டேன். அப்படியே கொஞ்சம் பாத்திரம் இருந்தது, அதையும் தேய்ச்சி வச்சுட்டேன். ஸோ இதெல்லாம் முடிச்சுட்டு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வேலையுமே கொஞ்சம் வேகமாக பண்ணிகிட்டு இருந்தேன். இங்கே வந்து கிச்சன் ரொம்ப சின்னதாக இருக்கிறதுனால பாத்திரம்லாம் போட்டாலே ரொம்ப கிச்சன் வந்து அப்படியே டஞ்சண்ட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அது அப்பப்போ வந்து கழுவி வச்சுட்டா தான் எனக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி செய்யும் போது நமக்கும் வேலை கொஞ்சம் ஈஸியாக முடிஞ்ச மாதிரி இருக்கும். எல்லா வேலையும் முடிச்சுட்டு இன்றைக்கி மினி பீஸா செய்யலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு அரை வெங்காயம், அரை தக்காளி, அரை கேப்சிகம் எடுத்துக்கிறேன். இது கூட நான் ஃப்ரோசன் கார்ன் வந்துட்டு எடுத்து நான் சுடு தண்ணியில் போட்டிருக்கேன். இங்கே வந்து ஃப்ரோசன் கார்ன் தான் கிடைக்கும் அப்படின்றனால நீங்கள் நார்மல் கார்ன் இருந்தால் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் பாயில் பண்ணி. மாவு நல்லா இப்படி தண்ணி ஊற்றி பிசைஞ்சுக்கோங்க. இதில் 1 கப் அளவு கோதுமை மாவு சேர்த்துக்கிட்டேன். அது கூட 1 ஸ்பூன் அளவு சால்ட், அரை ஸ்பூன் சுகர் அண்ட் சால்ட் பெப்பர் அளவுக்கு கொஞ்சம் நான் மிக்ஸ் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சில்லி ஃப்ளேக்ஸ் கூட இதில் ஆட் பண்ணிக்கலாம். அண்ட் ரீஃபைண்ட் ஆயில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கிட்டேன். அண்ட் கீ வேணும்னா நீங்கள் இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். பீஸா செய்யும் போது எப்பயுமே நம்ம நல்லா ப்ராப்பராக பிசையணும். ஸோ அந்த மாவு வந்து நல்ல கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு வரணும், நல்லா சாஃப்டாக இருக்கணும். நீங்கள் கை வச்சு தொட்டு பார்க்கும் போது நல்லா உங்களுக்கு அந்த ஒரு விரல் வந்து நல்லா அந்த இம்ப்ரெஷன் தெரியணும். இது வந்துட்டு சப்பாத்தி தீத்துற மாதிரி நல்லா வந்து இதை நீட் பண்ணி எடுத்துக்கணும். இதில் வந்து அந்த ஓரங்கள் மட்டும் நல்லா வந்து திக்காக இருக்கணும். இப்போ நான் செய்கிறது வந்து தின் க்ரஸ்ட் பீஸா அப்படின்றனால நான் நடுவில் வந்து நல்லா கொஞ்சம் தின்னாகவும் அந்த லாஸ்ட்டில் திக்னஸ் வந்துட்டு அதிகமாக இருக்கிற மாதிரி நான் செய்கிறேன். அண்ட் இந்த ஃபோக்கால் இதை ஃபுல்லாக வந்து நம்ம போக் பண்ணி எடுத்துக்கணும். ஏன் இந்த ஃபோக்கால் போக் பண்ணி எடுக்கிறோம் அப்படின்னா, பிகாஸ் அந்த ஃப்ளேவர் அந்த ஹீட் வந்து அப்போ தான் உங்களுக்கு மேலே இறங்கும். அண்ட் சீஸும் நல்லா வந்துட்டு உங்களுக்கு மெல்ட் ஆகும். ஸோ தட் அந்த ஃப்ளேவரும் உங்களுக்கு நல்லாயிருக்கும். இந்த பீஸா பேஸ் ஃபுல்லாகவே நம்ம இந்த ஃபோக்கால் நல்லா போக் பண்ணி எடுத்துக்கிட்டோம். ஸோ இப்போ இதில் வந்துட்டு நல்லாவே உங்களுக்கு அந்த இம்ப்ரெஷன் தெரியும். ஸோ இந்த அளவுக்கு நல்லா நீங்கள் வந்து போக் பண்ணி எடுத்துக்கணும். இதில் வந்து நான் சாஸ் சேர்த்துக்கிறேன். கார்லிக் சாஸும் எடுத்துக்கிட்டேன், ப்ளஸ் டொமேட்டோ சாஸ் கெச்சப்பும் நான் வந்து இதில் ஆட் பண்ணிக்கிறேன். 1 ஸ்பூன் அளவு கார்லிக் அண்ட் 1 ஸ்பூன் அளவு டொமேட்டோ கெச்சப் சேர்த்து நீங்கள் நல்லா வந்து இதை மர்ஜ் பண்ணுற மாதிரி நல்லா இதை நீங்கள் பரப்பி விட்டுக்கணும். இதில் வந்து நீங்கள் மயோனஸ் கூட ஆட் பண்ணிக்கலாம் வேணும்னா, ஃப்ளேவர் வேணும்னா. இப்போ இதில் வந்துட்டு நான் கிரேட்டட் சீஸ் ஆட் பண்ணிக்கிறேன், மொசரெல்லா. இது வந்து நான் 1 கப் எடுத்திருக்கேன். ஸோ சீஸ் நிறைய இருந்தால் தான் பீஸா வந்துட்டு சாப்பிடவே வந்து நல்லாயிருக்கும். அதனால இது ஃபுல்லாகவே நான் வந்து கிரேட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதில் நம்ம இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற காய்கறி எல்லாமே ஒன்று ஒன்றா நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் கேப்சிகம் ஆட் பண்ணிக்கிறேன். இதுக்கப்புறமா நம்ம ஆனியன் அண்ட் டொமேட்டோ எல்லாமே நம்ம லைனாக ஆட் பண்ணிக்கலாம். நான் இப்போ பண்ணுறது வந்து சீஸ் கார்ன் பீஸா. ஸோ அதனால் கார்ன் வந்து அதிகமாக நான் இதில் சேர்த்துக்க போகிறேன். இதுலேயே நீங்கள் பன்னீர் பீஸா கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம், மஷ்ரூம் பீஸா கூட ட்ரை பண்ணலாம். இல்லை அந்த சிக்கன் வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி பாயில் பண்ணி அதை கூட நீங்கள் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் நான் வந்து ஃப்ரோசன் கார்ன் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ எனக்கு வந்து இங்கே ஃப்ரோசன் கார்ன் தான் கிடச்சிது. உங்களுக்கு சப்போஸ் வந்து நீங்கள் நார்மல் கார்ன் வச்சுருந்தீங்க அப்படின்னா நீங்கள் அதை பாயில் பண்ணி எடுத்துக்கலாம். அதுதான் இன்னும் ஹெல்த்தியும் கூட. இங்கே எனக்கு ஃப்ரோசன் கார்ன் கிடச்சனால நான் இதை ஹாட் வாட்டரில் போட்டு ஒரு 10 நிமிஷம் வச்சுருந்துட்டு அதுக்கப்புறம் நான் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். பீஸானாலே அது ஒரு தனி டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் நீங்கள் கடையில் வாங்கி சாப்பிட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். பட் நீங்கள் மைதாவில் செஞ்சு தரதை விட கிட்ஸுக்கெலாம் வந்து இந்த மாதிரி கோதுமை மாவில் செஞ்சு நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா அது இன்னும் ஹெல்த்தியும் கூட. பட் இது டெய்லி ஆஃபன் இது எடுக்க வேணாம், அக்கேஷ்னலாக சாப்பிட்டுக்கலாம். இப்போது ஒரு பிளேட் எடுத்துக்கிறேன் நான். இந்த பிளேட்டில் தான் நான் இப்போது பேக் பண்ண போகிறேன். அதில் வந்து நான் நெய் தடவி அதுக்கு மேலே நான் பட்டர் ஷீட் வந்து ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ப்ரெட் பண்ணிகிட்டு இருந்தேன். நான் அவன் யூஸ் பண்ணல. ஸோ முன்னாடியே நான் இதை ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுட்டேன். என்கிட்ட இருக்கிற ஒரு சின்ன நான்ஸ்டிக் கடாயில் தான் இதை நான் செய்கிறேன். எப்போவுமே நீங்கள் பீஸா இல்லை கேக் எது செய்கிறதா இருந்தாலுமே முன்னாடி இந்த மாதிரி பேனோ இல்லை கடாயிலையோ ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுட்டு செய்கிறது நல்லது. இப்போ நான் இதில் பீஸா வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதை வந்துட்டு நம்ம ஒரு 15 மினிட்ஸ் வந்துட்டு அப்படியே இதை நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ இது ரெடி ஆகிறதுக்குள்ளே வீடெல்லாம் கொஞ்சம் மாப் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இதை அப்படியே வச்சுட்டு நான் கிளம்பிட்டேன். இப்போ 15 மினிட்ஸ் கழித்து நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இப்போ அந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் வந்து எவ்வளோ நல்லா பாயில் ஆகி நல்லா அந்த சீஸும் மெல்ட் ஆகி சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ இதை வந்துட்டு வேறு ஒரு பிளேட் இல்லைன்னா போர்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க.
பாருங்கள் எவ்வளோ அமேசிங்காக வந்திருக்குன்னு. அல்டிமேட்டாக இருக்கும் டேஸ்ட்டு. பட் இது வந்து கடையில் சாப்பிட்ற அளவுக்கு இல்லைனாலுமே இது வந்து ஒரு வேறு மாதிரி நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். மைதா சேர்த்து செஞ்சுருந்தீங்கன்னா இது வந்து கடையில் சாப்பிட்ற மாதிரி அல்டிமேட்டாக இருந்திருக்கும். பட் உங்களுக்கு ஹெல்த்தியாக வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணுறதே நல்லது. அண்ட் இது கிட்ஸுக்கெலாம் வந்து அக்கேஷ்னலாக கொடுங்க. அண்ட் வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இது எடுத்துக்காதீங்க. பிகாஸ் இதில் நம்ம வந்து சீஸ் சேர்த்துருக்கோம். இது டோட்டலாக ஹெல்த்தி அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். பட் இது அக்கேஷ்னலாக சாப்பிடலாம். வெளியில் கடையில் வாங்கி சாப்பிட்றத விட வீட்டில் இந்த மாதிரி நம்மளே செஞ்சு சாப்பிட்றது இது எவ்வளோ பரவாயில்ல. ஸோ இந்த vlog இதோட முடியுது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பை, டேக் கேர்.